ஆண்டவரே இயேசுப்பா, உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. எங்களை தேடி வந்து எங்களை மீட்டவரப்பா. ஹல்லேலூயா. எளிமையான எங்களை தேடி வந்தீர். எவ்வளவு பேர் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. என்னை எளிமையிலிருந்து தேவன் கரம் தூக்கினார். ஆமென். ஹல்லேலூயா. தேவன் எளிமையான நம்மளை தேடி வந்தார். ஹல்லேலூயா. நம்மளை ரட்சித்தார், நம்மளை பாதுகாத்தார். எந்த அடைக்கலத்தில் தேவன் நம்மளை வைத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எவ்வளவு பேர் நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் அதிசயமானவைகளை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் குறைகளை நீக்குகிறார். ஹல்லேலூயா. அவர் குறைகளை நீக்குகிறவர். அவரை தேடுகிற எல்லாருக்குமே கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எவ்வளவு பேர் நம்ம எல்லாருமே சொல்ல முடியும், நான் கர்த்தரை தேடினேன். ஹல்லேலூயா. அவர் எனக்கு உதவி செய்தார். ஹல்லேலூயா. என்னை வெட்கப்படுத்தாதவர், என்னை ஹல்லேலூயா இந்த உலகத்துக்கு முன்பாக என்னை வெட்கப்படுத்தாதபடிக்கு நான் இன்றைக்கும் உயிரோடு இருப்பது அவருடைய மேலான கிருபை. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவர் எளிமையான நம்மளை ஹல்லேலூயா நம்மளை என்றும் நினைப்பவர். ஹல்லேலூயா. தாழ்மை உள்ளவருக்கு அவர் ஹல்லேலூயா இறங்குகிறவர். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தாழ்மை உள்ளவருக்கு அவருடைய கிருபை எப்பொழுதுமே சூழ்ந்து கொள்ளும். ஹல்லேலூயா. நம்மளை அப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மளை அர்ப்பணிப்போம். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில எளிமையாக இருந்தபோது எளியவைகளை தேடி ஆண்டவர் வந்தார். ஹல்லேலூயா. அப்படி ஒப்படைத்தவர்களாக எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம் ஆண்டவருக்கு ஹல்லேலூயா அப்படியே நம் சொல்லியிருக்கலாம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எளிமையான எங்களையே என்றோ நினைப்பவரே, எளிமையான எங்களையே என்றோ நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. ஆமென். எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. மறுபடியும் ஆமென். எளிமையான எங்களையே என்றோ நினைப்பவரே, எளிமையான எங்களையே என்றோ நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. உள்ளத்தின் ஆறுதலே. எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஆமென். ஐயா வாழ்க, ஆமென். வாழ்க, உம் நாமம் வாழ்க. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். இயேசு அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், நீரே என் வழி, நீரே என் சத்தியம், நீரே என் வழி, நீரே என் சத்தியம், நீரே என் ஜீவன் என்றோ.
சுகமும் பலமும் தந்து நம்மளுக்கு ஆரோக்கியம் தந்து நம்முடைய மாத்திரமல்ல நம்முடைய குடும்பங்களை நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருடைய பெற்றோர்களை ஹல்லேலூயா வேலை செய்கிற இடங்களில் ஹல்லேலூயா நம்முடைய போக்கிலும் பலத்திலும் ஹல்லேலூயா நம்மளுக்கு ஜீவனும் சுகமும் பலமும் ஆரோக்கியமும் தந்த அந்த தேவாதி தேவனை அப்பா அவருக்கு நன்றி என்று சொல்லி நம்ம உதடுகளை திறந்து ஹல்லேலூயா அவர் செய்த நன்மைகளுக்காக அவர் பாராட்டின கிருபைகளுக்காக நம் உதடுகளை திறந்து நன்றி செலுத்தலாமா? ஹல்லேலூயா உதடுகளின் கனிகளாகிய அந்த ஸ்தோத்திர பலிகளை நம் ஆண்டவருக்கு செலுத்தலாமா? ஹல்லேலூயா வாயை விரிவாய் தர நான் அதை நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த உதடுகளை உதியினால நம்ம நிரப்பும் போது கண்டிப்பா தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா அப்படி ஆண்டவரே நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி என்று சொல்லி யாரும் மற்றவர்களை பார்க்க வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் அதிசயங்களை செய்திருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார். அப்பா அவருக்கு நன்றி என்று சொல்லுவோமா? ஹல்லேலூயா கர்த்தர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் நம்ம மீது பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா நம்ம உதடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்முடைய உள்ளத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா நம்ம யாரும் சும்மா இருக்க வேண்டாம். அப்பா அவருக்கு நன்றி என்று சொல்லுவோமா? ஆமாண்டவரே நன்றி அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். நீ பாராட்டின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா, இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், தயவுகளுக்காக ஸ்தோத்திரம். ஜீவனோடு இருக்கிற மேலான கிருபப்பா, உடைய இரக்கம் அப்பா, எங்களை பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் உடைய கிருபைகளுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஜீவன் தந்தீரே அப்பா, எங்களுக்கு பலம் தந்தீரே, எங்களுக்கு ஆரோக்கியம் தந்தீரே, எங்கள் குடும்பங்களை பாதுகாத்தீரே, ஒவ்வொரு பிள்ளைகளை பாதுகாத்தீரே, வேலை செய்கிற இடங்களிலே பாதுகாத்தீரே. எல்லா தடைகள் வந்தபோது, ஆபத்துகள் வந்தபோது தேவனுடைய கரம் கூட இருந்தது. அப்பா உமக்கு நன்றி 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 அப்பா, உமக்கு நன்றி நன்றி. எங்களுடைய பலனும் அல்லப்பா, எங்களுடைய சத்தியம் அல்ல தேவனே, உங்களுடைய கிருபையினால் எங்களை தாங்கினீர், எங்களை ஏந்தினீர், எங்களை நடத்தினீர், எங்களை தப்புவித்தீர். எங்கள் பயப்படுகிற காரியத்துக்கு எங்களை ஒப்புக்கூடாதபடிக்கு அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்த தயவுகளுக்காக நன்றி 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 ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனே உம்முடைய ஆவியினால எல்லாம் ஆகும் என்ற அந்த வார்த்தையின்படி அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் வழிநடத்தினே. அதற்காக உமக்கு நன்றி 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 செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா தேவனே, நீ எல்லா துதிகளுக்கும் எல்லா கனத்துக்கும் பாத்திரராய் இருக்கிறப்பா. உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஹல்லேலூயா தேவன் நம்முடைய தகப்பனாக. ஹல்லேலூயா இந்த உலகத்திலே தாய் தந்தைகள் ஹல்லேலூயா உலகத்திற்கு சில நேரங்களில் எப்பவுமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க, சில நேரங்களில் தூரமா இருப்பாங்க. ஹல்லேலூயா சில நேரங்களில் அவர்கள் ஹல்லேலூயா சில நேரங்களில் மரித்து விடுவார்கள். ஹல்லேலூயா ஆனால் இந்த உலகத்தில் நம்மளுக்கு ஜீவனை தந்தவர், நம்ம இந்த உயிரோடு இருக்கிற கடைசி நாள் வரைக்கும் நம்மளுக்கு தகப்பனாக இருப்பார். ஹல்லேலூயா நம்மளுக்கு தாயாக இருப்பார். ஹல்லேலூயா நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் வழி நடத்துவார். ஹல்லேலூயா அப்படி ஒப்படைத்தவர்களாக ஆமென்டவரே அப்பா உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா என்று சொல்லி மறுபடியும் உயர்த்தி நம் ஆண்டவருக்கு துதிகன மகிமை நான் செலுத்தலாமா? ஹல்லேலூயா ஹல்லேலூயா. என் அப்பாவும் நீரே, என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை என்றோ, நான் உந்தன் பிள்ளை என்றோ. இயேசு அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். இயேசு அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். அல்லேலூயா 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 ஆமென். மறுபடியும் அல்லேலூயா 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 ஆமாப்பா இந்த சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் துதி பலிகளப்பா, இந்த நன்றி பலிகள், இந்த ஸ்தோத்திர பலிகள், வாயின் உற்சாக பலிகள் எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தின் மூலமாக அப்பா
எங்கள் உதடுகளின் மூலமாக செலுத்திருக்கிற துதி பலிகளை, நன்றி பலிகளை இயேசுப்பா ஆமன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஆமண்டவரே அப்பா, இந்த தேவாய் தேவனுக்கு முன்பாக நாங்கள் செலுத்துகிறோம் கர்த்தாவே. நீ தேவனின் துதிகளுக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் அப்பா நீ பாத்திரரா இருக்கிறீர் இயேசுப்பா. ஹல்லேலூயா. ஆமண்டவரே துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் கர்த்தாவே. இதை ஏற்றுக்கொள்ளுங்க. நாங்கள் எங்களுக்கு முழுமையோட கருத்துல தாழ்த்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுப்பா எங்களை தாழ்த்தி உடைய பாதத்தில் எங்கள் துதியை செலுத்துகிறோம் கர்த்தர். ஏற்றுக்கொள்கிறீங்க ஆண்டவருடைய நாம மாத்திரம் மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.